Hi friends, welcome to Recipes in My Home. Allape Rajiv Kitchen. Desert Life Cooks. Cooking with Saika. Sangeeta Anand Village Cooking. Rahi Kitchen. Laila's Kitchen. PFC Food Secret. Mujibur Rahman. Pyal CDCJR. Dumpling Kitchen. Parveen's Kitchen Magic. And all friends, thank you so much for your support. சிக்கன் ஃப்ரைனால எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஸ்மோக்டு சிக்கன் ஃப்ரைனா சொல்லவா வேணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 2 கிலோ எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. கோழிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு இல்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. உப்பு அதிகமாக போனாலும் குப்பைக்கு தாங்க போவோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லெமன் ஜூஸ் பிழிஞ்சி சேர்த்துருக்கேன். 1 கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த ஸ்மோக்டு சிக்கன் ஃப்ரை. அதில் இது சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் மிளகுத்தூள். நீங்கள் ஸ்பூனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 ஸ்பூன் நரம்ப போடணும். மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சீரகத்தூள் 1/2 ஸ்பூன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் குக்கிங் வினிகர் 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். 2 கிலோ கோழிங்கிறதுனால நான் 2 குழிக்கரண்டி யூஸ் பண்ணுறேன். சிக்கன் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காகத்தான் சேர்த்துக்கிறோம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. நல்லா உப்பு கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் தயிரில் அப்படியே ஊற வச்சுட்டாங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த மசாலாவில் நல்லா கோட் பண்ணிக்கலாம். நல்லா சிக்கனில் இந்த மசாலாவை மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லா கோட் ஆகட்டும். இந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதையும் ஒரு 1/2 மணி நேரம் ஊற விட்டுருணுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே எப்படி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ காரம் பத்தாதது போல் இருந்தது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருந்தேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஊற தாங்க டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதனால் குறைஞ்சது 1/2 மணி நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1/2 அன் ஹவர் ஆகிடுச்சு. நல்லா ஊறி இருக்கும் சிக்கன். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட்டர்லையே ஃப்ரை பண்ணணுங்க. இப்போ பட்டர் சேர்த்துருக்கேன். நல்லா உருகி ஹீட் ஆகி வந்த பிறகு சிக்கனை சேர்த்துக்கணும். சிக்கன் பீசஸ் 1 பை 1 போட்டுக்கலாம். இப்போ எல்லா சிக்கன் பீசஸையும் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுருங்க. உடனே மூடி போட்டுட்டேன். இப்போ தான் நல்லா வேகும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஒரு பக்கம் வெந்து வந்த பிறகு திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி விட்டுட்டு இன்னொரு டைம் மூடி போட்டு வேக வைக்கணும். மூடி போட்டு வெயிட் வச்சுருக்கேன். இப்போவும்
ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ 2 பக்கமும் சிக்கன் வெந்துடுச்சிங்க. இப்போ ஒவ்வொரு பீசஸாக எடுத்து இதை போல் தணலில் சுட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், வெண்ணெய் தடவியிருக்கேன். வெண்ணெய் தடவிட்டு அது மேலே சிக்கன் பீசஸ் வச்சுக்கிறேன். நல்லா ஸ்மோக் ஆகும். நல்ல ஒரு இந்த புகையில் இந்த சிக்கன் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அதாவது நாம் வெண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணுறோம்ல, அதில் ஹீட் பட்டு நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ சிக்கன் பீசஸை அப்படியே திருப்பி திருப்பி விட்டு இதை போல் சுட்டி எடுத்துக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டுங்க. ரொம்ப டேஸ்டியான நல்ல வாசனையான இந்த சிக்கன் நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து வச்சிடுறேன். ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். மீதமுள்ள சிக்கன் பீசஸையும் இதே மெத்தட்லேயே செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாமே இதே மெத்தட்லேயே செஞ்சுக்கிடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு 2 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா சிக்கன் வெந்த பிறகு இதே போல் க்ரில் பண்ணிக்கணும். நல்லா பட்டர் தடவிட்டு க்ரில் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒரு சில்வர் ஃபாயில் பேப்பர் இதை போல் செஞ்சு வச்சுட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நெருப்பு கங்கு ரெடி பண்ணிக்கணும். ஒரு நெருப்பு கங்கு ஆக்கி வச்சுட்டு மூடி போட்டுடலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்ல ஸ்மோக்குடு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இந்த ஸ்மோக்குடு சிக்கன் ஃப்ரை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.